Solutions. This is Shobana, Managing Director of Infinite Solutions. நான் எங்கள் சேனலுக்கு உங்களை வெல்கம் பண்ணுறேன். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணதுக்கும் அண்ட் இந்த சேனலை நீங்கள் ப்ரொமோட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து என்னாமரஸ் நம்பர் ஆஃப் சப்போர்ட் எங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அண்ட் தென் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நாங்கள் இங்கே லேப்டாப் பற்றி நாலேஜ் அண்ட் தென் அன்பாக்சிங் வீடியோஸ் அண்ட் தென் இங்கே இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் அப் டு டேட் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் எங்கள் சேனல் மூலயமா. ஸோ எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் நான் உங்களுக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் காட்ட போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு திங்க்பேட் சீரீஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ திங்க்பேட் வந்து லெனோவோட திங்க்பேட் சீரீஸ் இதனோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா E14 சீரீஸ் தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி திங்க்பேட் சீரீஸ் அது என்ன, திங்க்பேடுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேருக்கு வந்து மாடல்ஸ் வந்து தெரியுது, பட் திங்க்பேட் சீரீஸ் வந்து நிறைய பேருக்கு அவ்வளோவா ரீச் வந்து நிறைய பேருக்கு அதனோட நாலேஜ் அவ்வளோ இல்லை. ஸோ திங்க்பேட் மாடல் அப்படிங்கிறது வந்து ஒரு கார்ப்பரேட் சீரீஸ் அதோட பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் கார்ப்பரேட் கம்பெனியில் ஒரு ஒர்க் பண்ணுற ஒரு ஐடி செக்டாரில் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் திங்க்பேட் க்ராஸ் பண்ணி வந்திருக்கலாம். ஸோ திங்க்பேட் வந்து உங்களுக்கு எவ்வளோ ரோபஸ்ட் டிசைனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் தென் திங்க்பேடோட ரக்டிட்டி அண்ட் தென் அதனோட ஸ்ட்ரென்த் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். திங்க்பேட் யூசர்ஸ் வந்து கேட்டு பாருங்கள், அவங்க திங்க்பேட் தவிர வேறு எதுவுமே அப்புறமா வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அதனோட ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்ல கேட்சியாக இருந்திருக்கும். அண்டு இந்த திங்க்பேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய பேர் வந்து நல்லாவே யூஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங் யூஸ் பண்ண முடியும், ரொம்ப இயர்ஸ் வச்சு நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அண்ட் தென் இதுக்கு வந்து எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது நீங்கள் வந்து ஒரு ட்ராப் டவுன் டெஸ்ட் கூட இதுக்கு வந்து நல்லாவே கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம கீழே போட்டுட்டா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம லேப்டாப் ஐயோ உடஞ்சி போயிருமே அப்படின்லாம் நினைக்கவே தேவையில்லை. ஏன்னா திங்க்பேட் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டெபிளான ஒரு லேப்டாப் வெர்ஷன். ஸோ அந்த லேப்டாப் தான் இன்றைக்கி நம்ம இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். திங்க்பேடில் வந்து உங்களுக்கு நிறைய வெர்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் தென் அதை வந்து சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ யூ டூ ஹாவ் இ சீரீஸ் அண்ட் தென் எல் சீரீஸ் இருக்குது, அண்ட் தென் எக்ஸ் சீரீஸ் இருக்குது, அண்ட் தென் டி சீரீஸ் இருக்குது. இதில் வந்து இ சீரீஸுங்கிறது வந்து ஒரு என்ட்ரி லெவலான ஒரு சீரீஸ். ஸோ இந்த திங்க்பேட் சீரீஸில் ஈயில் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பட் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். அண்ட் தென் பேசிக் ப்ரோக்ராமிங் லெவல்ஸில் இருக்கிறவங்க, பிகினர் ஸ்டேஜஸில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த இ சீரீஸ் வந்து ஒர்க் பண்ணலாம். ஸோ இ சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அதுக்கு அடுத்த லெவல் பார்த்திங்கன்னா எல் இருக்குது. அதுக்கு அடுத்த லெவல் வந்து உங்களுக்கு எக்ஸ் சீரீஸ் இருக்குது. எக்ஸ் சீரீஸ் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் ஆன லேப்டாப்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ் சீரீஸில் தான் வரும். அண்ட் தென் ஈவன் கன்வெர்ட்டபிள் டைப்ஸ் ஆஃப் லேப்டாப்ஸ் எல்லாமே கூட எக்ஸ் சீரீஸில் தான் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் தென் திங்க்பேடில் டி சீரீஸ் அது வந்து கொஞ்சம் ஹையர் லெவல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ப்ரோக்ராமிங்க்கு வந்து உங்களுக்கு வந்து யூஸாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த திங்க்பேடை ஓப்பன் பண்ணி என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த திங்க்பேடோட எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 61,000 இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம இந்த திங்க்பேட் E14 Gen 2 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே ஒரு யூசர் கைட் கொடுத்துருக்காங்க யூஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் தென் ஒரு பவர் கேபிள் இருக்குது. அண்ட் தென் உங்களுக்கு அடாப்டர் போர்ட் இருக்குது. ஸோ அடாப்டர் பற்றி பேசணுன்னா, அடாப்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெனோவோவில் 65 வாட்ஸ் அடாப்டர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து சி டைப் போர்ட் அடாப்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சி டைப் போர்ட் அடாப்டர் உங்களுக்கு நல்லாவே ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு சார்ஜஸ் ஆகும். ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லேப்டாப்ஸில் வந்து உங்களுக்கு வந்து சி டைப் ஆன சார்ஜிங் போர்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இதுவும் சி டைப் போர்ட்டிங் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் லேப் பார்க்கலாம். ஓகே, திஸ் இஸ் திங்க்பேட். ஓகே, திங்க்பேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோல்டு பண்ணும் போதே உங்களுக்கு அந்த தெரியும், அந்த ஃபிம்னஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அண்ட் தென் ஸ்ட்ரென்த் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எவ்வளோ காம்பேக்டாக அண்ட் ஸ்ட்ரென்த்தாக வந்து அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் அது எவ்வளோ அஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு யூஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த திங்க்பேடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு
உங்களுக்கு வந்து இந்த இதனோட கான்ஃபிகரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு i3 ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இன்டெலோட i3 ப்ராசஸர் வித் 11th ஜென்ரேஷனோட வரும். அண்ட் தென் இதனோட ரேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4GB ரேம் வித் 256GB SSDயோட வரும். அண்ட் தென் 14 இன்ச் ஸ்க்ரீன் அண்ட் உங்களுக்கு ஃபுல் HD ஸ்க்ரீன் டிஸ்பிளே வந்து உங்களுக்கு வரும். ஸோ இதுதான் இதனோட கான்ஃபிகரேஷன். அண்ட் உங்களுக்கு கேசிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக சாஃப்ட்டு அண்ட் டாப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க திங்க்பேடில். அண்ட் தென் இங்கே வந்து திங்க்பேட்னு எழுதியிருக்கும். அண்ட் தென் அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு லைட்டு கூட உங்களுக்கு எரியும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபைபர் பாடினால் உங்களுக்கு மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ராங்னஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். கீழே விழுந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இதில் என்னென்ன போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே லைனாக பார்த்துட்டே வரலாம். ஸோ போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சி டைப் சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சி டைப் சார்ஜிங் போர்ட் இருக்குது. அண்ட் தென் உங்களுக்கு வந்து ஒரு யூஎஸ்பி போர்ட் இருக்குது, HDMI போர்ட் இருக்குது, ஒரு ஹெட்ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து லேன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நெட் லேன் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வந்து கேபிள் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இந்த பக்கமும் ஒரு யூஎஸ்பி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உள்ளே இருக்கிற ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். உள்ளே வந்து உங்களுக்கு கீபோர்ட் பற்றி பார்த்துடலாம். ஸோ கீபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா திங்க்பேடில் கொஞ்சம் ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திங்க்பேடோட கீபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அண்ட் தென் மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சாஃப்ட்டு ஆனால் ஒரு ஹார்டு இருக்கும். நீங்கள் நல்லா வேகமாக டைப் பண்ணாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அண்ட் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த GHB இந்த கீஸுக்கு நடுவில் வந்து உங்களுக்கு சின்னதாக ஒரு ரெட் கலரில் தெரியுது இல்லையா, அது வந்து ஒரு ட்ராக்கிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த ட்ராக் பேட் யூஸ் பண்ணலனா கூட இதை வச்சு கூட நம்ம ட்ராக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாடலில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து மவுஸ் பேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து உங்களுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் கிளிக்கு மேலேயும் வந்து உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் கீழேயும் வந்து உங்களுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் கிளிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராக் பேடும் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அண்ட் தென் கேமராவோட இது பார்த்தீங்கன்னா கேமரா வந்து உங்களுக்கு ஒரு ப்ரைவசி ஷட்டரோட உங்களுக்கு கேமரா வந்து வருது. ஸோ இப்போது வந்து உங்களுக்கு கேமரா நெசசிட்டி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ ஒரு ப்ரைவசி ஷட்டரோட உங்களுக்கு கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 720p HDயோட உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் இங்கே வந்து உங்களுக்கு பவர் பட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லேப்டாப்போட கான்ஃபிகரேஷன் இட் இஸ் ஆஃப் i3 11th ஜென்ரேஷன் 4GB DDR4 ரேம் அண்ட் தென் உங்களுக்கு 256GB NVMe SSDயோட வரும். 14 இன்ச் ஃபுல் HD ரெசல்யூஷன் டிஸ்பிளேயோட உங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ இந்த லேப்டாப்போட ஃபீச்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இந்த லேப் வந்து உங்களுக்கு இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்கோன்னா 38,500 கொடுத்துட்ருக்கோம். இந்த லேப்டாப்போட ஒரிஜினல் MRP ரேட் வந்து உங்களுக்கு 61,000 அண்ட் தென் ஆன்லைன் ப்ரைஸிங் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 52 சம்திங் இருக்குது. ஸோ இது வந்து இன்றைக்கி இருக்கிற ப்ரைஸிங் நான் சொல்கிறேன். இந்த ப்ரைஸிங் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். இங்கே இன்ஃபைனைட்டில் நாங்கள் 38,500க்கு இன்றைக்கி இந்த லேப்டாப் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த லேப்டாப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் வாங்கிக்கோங்க. இந்த லேப் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் தென் ஃபார் பிகினர் லெவல் ஆஃப் ப்ரோக்ராமர்ஸ் எல்லாருக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜஸ்ட் டு ஸ்டார்ட் ஆஃப் வித் எனி ப்ரௌசிங் டைப் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் தென் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ப்ரோக்ராமிங் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இந்த E14 டைப் ஆஃப் லேப்டாப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா E15 இருக்குது. E15 வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த ஸ்க்ரீன் சைஸ் வந்து 14 இருக்குது இல்லையா, அதே வந்து E15 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15.6 இன்ச் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் இருக்கும். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இதனோட வெயிட் மட்டும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணியிருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு மற்ற திங்க்பேட் வெர்ஷன்ஸில் நீங்கள் T14 எல்லாம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் வந்து கொஞ்சம் ரெடியூஸ்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்குது எனக்கு. ஸோ E14 அந்த ஒரு இது மட்டும்தான். பட் அவ்வளோ வெயிட் இல்லை, நீங்கள் கம்பேர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப வெயிட்லாம் கிடையாது. இட் இஸ் ஆஃப் மினிமம் ஒரு 1.4 kg அந்த வெயிட் வந்து உங்களுக்கு இந்த லேப் வந்து இருக்கும். ஸோ இந்த லேப்டாப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இங்கே இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸ் வாங்க வந்து இந்த லேப்டாப்பை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் நாங்கள் ஒரு கிவ்அவே ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் 20,000 பர்த் உள்ள ஒரு லேப்டாப் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் கொடுக்குறோமா அப்படின்னு சொன்னால் அது இல்லை. நாங்கள் வந்து சப்ஸ்கிரிப்ஷனில் ஒரு 3,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும், தட் இஸ் ஃபர்ஸ்ட் 3,000 சப்ஸ்கிரைபரில் ஒரு சப்ஸ்கிரைபர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 20,000 ஒர்த் உள்ள லேப்டாப் கொடுத்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு ஆட் ஆக போகிற அடுத்த 3,000 சப்ஸ்கிரைபர்லேருந்து ரேண்டமாக ஒரு சப்ஸ்கிரைபரோட நம்பரை நாங்கள் பிக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு 20,000 ஒர்த் உள்ள ஒரு லேப்டாப் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இல்லை எங்களுக்கு 20,000 ஒர்த் உள்ள லேப்டாப்லாம் வேணாம், நாங்கள் வேறு லேப் வந்து நாங்கள் எடுத்துக்க போகிறோம், அதில் நீங்கள் 20,000 டிஸ்கவுண்ட் பண்ணிப்பீங்களா? கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணிப்போம். அது எந்த வித ஹோல்டிங்ஸும் இல்லாமல் 20,000 அப்படியே டேரெக்டாக டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு ரிமைனிங் அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.